இந்த பக்கம் போகணும். இது தோர்த்துட்டு மாதிரி இது கட்டி நிறுத்தாம். ஓம் சக்தி இல்ல காம்பு போடல. பிடிச்சிருங்க கயிறு பிடிச்சோண்ணே கை என்னஜி காம்பு இல்ல மடிச்சு பிடிக்கணும். പിന്നീടാണ് ഇതിനകത്താണ് നമ്മൾ പൈപ്പ് ഫിറ്റ് ചെയ്യേണ്ടത്. ഇതിപ്പോ മെയിൽ മാത്രമുണ്ട്, ഫീമെയിൽ വേണ്ടേ? അത് കൈ പോകുന്നു. പിടിച്ചോണേ. ഇനി കയർ കുളത്തിൽ തന്നെ പോകണം. நான் சாயங்காலம் வந்து என்ன சொல்ல வேண்டியது, நீ அங்க போயிட்டு அவங்க கூட நின்னுங்க, கேமரா கூட நின்னுங்க. நான் நாளை கேமரா கூட வேலையில இறங்கியதை நீட்டா முடிச்சிட்டு தான் நேற்றுக்கு எடுத்த வேலை முடிச்சிட்டு இருக்காங்க. ஒன்றா வெட்டி அதுக்கப்புறம் ஒன்று கலர் கலராக போடு. ரெண்டு நிமிஷம் எடுத்துருங்க போதுமா? உணவு இதில் அனுப்பி